கோயம்புத்தூர்ல வந்துட்டு பெரும்பாலான இடத்துல மெயினான இடங்கள்ல ஃபுல்லாவே வந்துட்டு கிளே சாயில் தான் இருக்குதுங்க. களிமண், கரிசல் மண் அதிகமா இருக்கக்கூடிய ஏரியால வந்துட்டு நான் வந்து இடம் வாங்கி வீடு கட்டலாமா? இது வந்து சூட்டபிளா இருக்குமா? இதனால ஃபியூச்சர்ல வந்து செட்டில்மெண்ட் அந்த மாதிரியான பிரச்சனைலாம் வருமா? ஓதம் அடிக்குமா? பில்டிங்கோட குவாலிட்டி வந்து கம்மியாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்துட்டு ஆகுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குதுங்க. பட் அதுக்கான டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் இருக்குதுங்க. ஸோ ப்ராப்பராக ஒரு இன்ஜினியர்கிட்டயோ ஒரு ப்ராப்பர் கன்சல்டன்ட்டை நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதில் கன்சல்ட் பண்ணலாங்க. பட் என்ன பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் களிமண் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் வந்து லேண்ட் வாங்குறீங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கீழே வந்துட்டு பூட்டிங் நீங்கள் வந்துட்டு எர்த்ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு ரெட் சாயிலோ அல்லது வந்து கிராவல் சாயிலோ ஹார்ட் சைடாக வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எர்த்ஒர்க் எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்க. ஸோ வந்தது உடனே வந்து நிறுத்திடக்கூடாது. அதுலேருந்து மறுபடியும் வந்துட்டு ஒரு 1.5 வீக் வந்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் கிராவல் சைல் வந்துட்டு எடுக்கும்போது வந்துட்டு உங்களோட பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா இருக்குங்க. பில்டிங் ஓதம் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு பில்டிங்கோட குவாலிட்டி ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஃபில்லிங்க்கு வந்துட்டு அதே கிளே சாயில ஃபில் பண்ணாமல் மறுபடியும் அதில் வந்து கிராவல் சாயில் ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓதம் அடி